ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நான் போட்டிருக்கேங்க. இந்த சிச்சுவேஷனுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிளிப்பிங்கை வச்சு ஓரளவுக்கு நீங்கள் ஐடியா உங்களுக்கு வந்திருக்கும். ஆமாங்க, ட்ரை காஃப்க்கான வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். நம்ம நாட்டு வைத்தியத்துலேயும் இன்ன வரைக்கும் கிராமப்புறங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளை வச்சு தான் இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். ஃப்ரெண்ட்ஸ், காஃபில் வந்து ட்ரை காஃப் ரொம்ப நமக்கு இரிட்டேட் தரக்கூடியதுங்க. அதுவும் மேக்ஸிமம் நைட் நம்ம தூங்க போவோம் பார்த்தீங்களா, அந்த டயத்தில் தான் இது ரொம்ப ஜாஸ்தியாக வந்துட்டுருக்கோம். அப்போ நமக்கு வந்து தூக்கம் கெட்டு போகும். அன்றாடம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம்ல, அந்த வெங்காயம் தாங்க அது. வெங்காயத்தில் வந்து எல்லா வகை வெங்காயமுமே நமக்கு வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, முடி, ஹேரு, ஸ்கின்னு இது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குறிப்பாக சின்ன வெங்காயத்தை பார்த்து ரிசர்ச் இன்னமும் நடந்துகிட்ருக்குங்க. இப்போது வந்து இந்த ட்ரை காஃப்காக நம்ம வந்து இந்த சின்ன வெங்காயத்தை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இது வந்து தொண்டையில் இருக்க கிருமிகள் மட்டும் இல்லாமல் நமக்கு அந்த அரிப்பு, இன்ஃபெக்ஷன் எதுவாக தொண்டையில் இருக்கும்போது இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெமெடி ஃபஸ்ட்டில் நம்ம சின்ன வெங்காயம் தாங்க அது. இந்த சின்ன வெங்காயத்தை 5லேருந்து 6 நம்பர் நீங்கள் வந்து தோல் உரித்து எடுத்துக்கோங்க. தோல் உரித்ததை வெங்காயத்தோட பனங்கற்கண்டு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மென்று உமிழ்நீரோடு நீங்கள் சாப்பிட்ணுங்க. தண்ணி எதுவும் குடிக்கக்கூடாது. ஒரு 5லேருந்து 6 கொஞ்சம் காரத்தன்மையாக தான் இருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் தண்ணிலாம் எதுவும் குடிக்காமல் வெறும் வாயிலே அதை சாப்பிடுங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி. அப்போது வந்து உங்களுக்கு வந்து அந்த இரிட்டேஷன் ஃபீல் இல்லாமல் உங்கள் தூக்கம் வந்து நல்லாயிருக்கும். இருமல் தொல்லையும் இருக்காது. சப்போஸ் இன்கேஸ் இந்த ரெமெடி உங்களுக்கு பிடிக்கல, வேறு ஏதாவது ஒரு ரெமெடி நம்ம ட்ரை பண்ணலான்னு பார்த்தா ரெமெடி நம்பர் 2ல் நம்ம பார்க்க போகிறது இஞ்சி சாறும் தேனும் தாங்க. இது வந்து நல்ல எஃபெக்டிவாக உங்களுக்கு இருக்கும். அப்புறம் இது வேண்டாம் வேறு ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா ரெமெடி நம்பர் 3ல் வந்து மஞ்சத்தூள், மிளகு, பனங்கற்கண்டு சேர்த்த பாலை நீங்கள் வந்து டெய்லி நைட் நீங்கள் குடிக்கிறதா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக வர இந்த ட்ரை காஃப் வந்து முற்றிலுமாகவே இருக்காது. தொண்டைக்கும் நல்ல இதமாக இருக்கும். அடுத்து நம்ம ரெமெடி 4ல் பார்க்க போகிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மிட் நைட்டில் இந்த ட்ரை காஃப் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அந்த சமயத்தில் போய் இதெல்லாம் நம்ம தேடிட்டு இருக்க முடியாது. அதுக்கான ஒரு ரெமெடி தாங்க புழுங்கரிசி. புழுங்கரிசி வந்து சாப்பாடு செய்வாங்களோ அந்த அரிசி தான். இது வந்து சூப்பரான ஒரு ரெமெடி. இது புழுங்கரிசியோட மிளகு. இது சிம்பிள் தாங்க. உங்களுக்கு மிட் நைட்டில் இந்த ட்ரை காஃப் வந்துச்சுன்னா கையளவு உங்கள் உள்ளங்கையில் கொஞ்சம் உங்கள் வாயில் போட்டு மெல்ற அளவுக்கு புழுங்கரிசி எடுத்துக்கோங்க. அதோட 5 மிளகு போதுங்க. இந்த 5 மிளகையும் சேர்த்து அப்படியே உமிழ்நீரோட மென்று படுக்கையிலே இருக்கும்போது கூட நீங்கள் மென்று சாப்பிட்லாம். ஆனால் முக்கியமான விஷயம் தண்ணி மட்டும் குடிச்சிடாதீங்க. மென்று அந்த அரிசியை ஃபுல்லாக முழுங்கிட்டு வாய் குப்பிடிச்சிட்டு கூட நீங்கள் தூங்கலாம். தூங்கினீங்கன்னா அந்த ட்ரை காஃப் உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இது பெட்ரு. உங்களுக்கு மிட் நைட்டில் உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாட்டு வைத்தியத்தாலையும் இந்த அளவு கிராமப்புறங்களில் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆள் கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் அன்பானவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய மேலான கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சீதள தரைபாரம் மற்றும் மூச்சு பிடிப்புக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். உங்கள் அன்பானவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.